ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அன்றைக்கி காலையில் அவருக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டேன். எனக்கு காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இல்லை. ஏதாவது ஜூஸ் போட்டு குடிப்பேன். அதுவும் ரெகுலராக கிடையாது, ரொம்ப ரேர் தாங்க. அன்றைக்கி பீட்ரூட் இருந்தது, அதனால் அதை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன். காலையில் டிஃபனுக்கு தோசையும் புதினா சட்னியும் செஞ்சுட்டேங்க. கொஞ்சமாக கூழ் இருந்தது, தயிர் ஊற்றி கரைச்சி அதையும் எடுத்து வச்சுருக்கேன். மத்தியானம் லஞ்சுக்கு புளியோதரை மாதிரி செஞ்சுருக்கேங்க. கடலைப்பருப்பெல்லாம் வறுத்து போட்டு செய்கிற மாதிரி புளியோதரையும் உருளைக்கிழங்கு வறுவலுங்க. உருளைக்கிழங்கு வறுவல் வெறும் மிளகாய்த்தூள் உப்பு போட்டு ரொம்ப சிம்பிளாக தான் வறுத்துருக்கேன். பசங்களோட ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை, வெல்லம், கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை போட்டு குட்டியாக தோசை மாதிரி ஊற்றி கொடுத்துட்டேங்க ஸ்நாக்ஸுக்கு. வீட்டில் கிரைண்டர் கிடையாது, மாவு வந்து வெளியே தான் போய் ஆட்டிகிட்டு வந்துட்டுருப்பேன். அவங்க தண்ணி ஊற்றுறது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதிலே கை விடுறாங்க, அந்த தண்ணியை ஊற்றுறாங்க. சரி, கிரைண்டர் வாங்கிட்டால் நல்லாயிருக்கும் நானும் எங்கள் வீட்டில் சொல்லிக்கிட்டே இருந்தேன். சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு கையோட போய் ஷாப்பில் தாங்க வாங்கிட்டு வந்தேன். இது அல்ட்ரா கிரைண்டர். ப்ரைஸ் 7750. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.